Happy morning, students. Last class we discussed with algae, classification of algae and importance of algae. Today we are going to learn about 2.4 bryophytes. Amphibians of plant kingdom. So bryophytes namma chellama eppadi solluvom appadina plant kingdom la irukra amphibians appdin solluvom. Amphibians na enna meaning na both live in land and water. Neer nilathila vaalakoodiyadha nam enna solluvona amphibians solluvom. Mostly the animals la frog padichirpom, but plants la nam yaar patti paaka porona bryophytes da nam amphibians appdin solrom. In the previous chapter we noticed a wide range of thallus organization in algae. So last class la nam algae pathina full details a paathom. Majority of them are aquatic. So mostly algae appadinaale aquatic plant da. The development of heterotrophs habit, development of parenchyma tissues, diatoms branchings in some algae supports the view that colonization of plants in land occurred in the past. So idha pathi padikkumbodhu namakku mukkiyama enna thonudhu appdin paathina algae la irukra some things vandu paathina ippa irukra bryophytes vandu paathina land la varradhukku mukkiyama kaaranama irukku. So bryophytes are simplest and most primitive plant groups descendants from algae like ancestor. So adhe mari algae vandu paathina thannila mattum irukkakoodiya plant group. Bryophytes la vandu adula irundhu konjam munneri land la irukkakoodiya or plant. But idu full avve land la irukka mudiyadhu. Oru sila thevaikku ivanga water depend panni dhaan irukkanum. So adha nam enna solrana amphibians appdin solrom. They are simple embryophytes. Ivangala vandu paathina simple embryophytes appdin solrom. Let us learn about the structure and reproduction of these primitive land plants called bryophytes in detail. So namme illa mukkiyama bryophytes da vandu paathina modha modhala uruvana land plant primitive land plant nu solrom adha pathina details ipo one by one a paakalam. First one, bryophytes are simplest land inhabiting cryptogames and are restricted to moist shady habit. So bryophytes அப்படினு எடுத்துக்கிட்டினாலே மோஸ்ட்லி அவங்க எங்க பிரசன்ட் ஆயிருப்பாங்கனா ஈரமா இருக்கிற நிழலா இருக்கிற பிளேஸ்ல தான் இவங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. They lack vascular tissues and hence called non vascular cryptogams. இவங்க வந்து பாத்தீனா ஃபுல்லா லேண்ட்ல இருக்கிறது இல்ல. So both land and water depend பண்ணி இருக்கிறதுனால இவங்களுக்கு vascular system வந்து பாத்தீனா அந்த அளவுக்கு டெவலப் ஆகி இருக்காது. The vascular system என்ன மீனிங்னா xylem உம் phloem உம் present ஆ இருக்கணும். பட் இவங்க full landed plant கிடையாது. அதாவது நிலத்தை மட்டும் சார்ந்திருக்க plant இல்ல அப்படிங்கற காரணத்தால vascular system இல்ல இருக்காது. சோ அதனால நம்ம இவங்க என்னன்னு சொல்றோம்னா non vascular cryptogames அப்படினு சொல்றோம். They are also called as amphibians of plant kingdom. சோ இவங்க land ஐயும் water ஐயும் depend பண்ணி இருக்கிறதுனால இவங்கள amphibians of plant kingdom sabin kuda sollalam because they need water for completing their life cycle. So ena ivoda vaalkai suraichi mudikkaradhukku kandippa yaarode udhavi thevana water odiye udhavi ivulukku romba mukkiyama irukudhu. So appa full and full thannila mattum irukkakoodiya green color pigment a vechirukkakoodiya plants namba algae nu sonnom. So adukapra next generate development aanadhu vandu bryophytes. The plant body of bryophytes is gametophyte and is not differentiated into root, stem and leaf like structures. So bryophytes appdi eduthinaala and body structure vandu paathina not differentiated. Adhaavadhu plant part avadhu nama differentiate panna mudiyadhu. Eppadi panna mudiyadhuna and the plant oda part vandu paathina
ஸ்டெம்மா லீஃபா ரூட்டா அப்படின்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. மோஸ்ட் ஆஃப் தெம் ஆர் பிரிமிட்டிவ் லேண்ட் டுவெல்ஸ். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல உருவான பழமையாக இருக்கக்கூடிய லேண்ட் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சம் ஆஃப் தெம் ஆர் அக்வாட்டிக். இதில் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக் பிளான்ட்டாகவும் இருக்கிறாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரியல்ஸ்லா அண்ட் டிக்ஸியோ கார்பஸ். செகண்ட் தேர்ட் ஒன் த கேமிட்டோஃபைட் இஸ் கான்செப்டியஸ் லாங் லீவ்டு ஃபேஸஸ் ஆஃப் த லைஃப் சைக்கிள். ஸோ இந்த லைஃப் சைக்கிளில் முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேமிட்டோஃபைட் ஃபேஸ் தான். த அலாய்ட் ஃபார்ம்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் லிவர் வுட்ஸ் அண்ட் ஹார்ன் வுட்ஸ். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் லிவர் ஹுட் அப்படின்ற பிளான்ட்லேயும் அதே மாதிரி ஹார்ட் ஹுட் பிளான்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பாடி ஷேப்பு சேஞ்ச் ஆகும். இன் மொசஸ் லீஃப் லைக் ஸ்டெம் லைக் ஸ்ட்ரெச்சர்ஸ் ஆர் ப்ரெசன்ஸ். ஸோ மொசஸ் அப்படின்ற பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா லீஃபு ஸ்டெம் அப்படின்ற ஸ்ட்ரெச்சர்ஸ் வந்து ப்ரெசண்டாக இருக்கு. மோஸ்ட்லி இதில் தான் ப்ரெசண்டாக இருக்கும். இன் லிவர் வுட்ஸ் டேலஸ் க்ரோன்ஸ் posters on the ground and it is attached to the substrate by means of rhizoids. Mostly vandu paathina liverwood plants la vandu paathina adoda body shape vandu oru substrate oru porul mela attach pandrathukku use aagura and the root like structure nam enna nu solluvona rhizoids appdin solluvom. Two types of rhizoids are present. So in the rhizoids rendu vidhama irukku. Onnu vandu paathina namely smooth walled and pegged. So smooth walled, then another one pegged. Multicellular scales are also present. அது மட்டும் இல்லாம அது மேல வந்து பாத்தீங்கன்னா மல்டினா பல செல்கள் இருக்கிற ஒரு அமைப்பு செதில் லைக் ஸ்ட்ரக்சர் ஸ்கேல்ஸ்னா செதில் அந்த லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் பிளான்டோட பாடி மேல ப்ரெசென்ட் ஆயிருக்கும். இன் மோசஸ் த பிளான்ட் பாடி இஸ் எரக்ட் வித் சென்ட்ரல் ஆக்சஸ் பியரிங் லீஃப் லைக் எக்ஸ்பிளனேஷன்ஸ். அது மட்டும் இல்லாம மொசஸோட பிளான்ட் பாடி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களே அந்த பிளான்ட் பாடி எரக்ட் நேராக நிமிந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லீஃப்லெக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். மல்டி செல்லுலர் ரைட் சாய்ஸ் ஆல்சோ ப்ரெசன்ட். அதே மாதிரி வேர் அப்படின்னு சொல்கிற ரைட் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி செல்லுலர் பல செல்கள் கொண்ட அமைப்பாக ப்ரெசென்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்த் ஒன் வாஸ்குலர் டிஷ்யூஸ் லைக் சைலம் அண்ட் ஃப்ளோயம் ஆர் கம்ப்ளீட்லி அப்சென்ட். ஹென்ஸ் ஆர் கால்டு நான் வாஸ்குலர் கிரிப்டோஸ் கேம்ஸ். ஸோ லேண்டில் இருக்கிற பிளான்ட்ல மோஸ்ட்லி வாஸ்குலர் சிஸ்டம் ப்ரெசண்டாக இருக்கும். பட் பிரையோஃபைட்ஸ் அது கிடையாது. ஏன்னா இவங்க ஃபுல்லி லேண்ட் பிளான்ட் கிடையாது, பார்ஷியலி தான் லேண்டு. பார்ஷியலி வந்து வாட்டர் டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இவங்ககிட்ட வாஸ்குலர் சிஸ்டம் டெவலப் ஆகி இருக்காது. தட் மீன்ஸ் ஜைலமும் ஃப்ளோயமும் இந்த இடத்துல ஆப்சண்டாக இருக்கும். ஸோ இதனால இவங்க நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா நான் வாஸ்குலர் கிரிப்டோ கேம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் vegetative reproduction takes place by the formation of adventitious bud. So illa vandu reproduction nadakkum. So the reproduction the first type vandu paathina vegetative reproduction. So vegetative reproduction vandu paathina adventitious bud abindra bud shape la bud like structures mooliyama nadakkum. Adhu best example rickettsia fluitans and tubers developed in. ஸோ மோஸ்ட்லி டியூபர்ஸ் அப்படின்ற வேர் கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தோசரஸ் ஸ்பீஷியஸில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இன் சம் ஃபார்ம்ஸ் ஸ்மால் டிச்சாச்சபிள் பிரான்ச்சஸ் ஆர் ப்ராட்ஸ் பாடிஸ் ஆர் ஃபார்ம்டு த ஹெல்ப் இன் வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் ஆஸ் இன்ஸ் ப்ரையோஃபிட்ஸ் ஃபியூட்டர்ஸ். ஸோ சில வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிரான்ச் ஆர் பாடிஸ் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷனில் இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரை ஆஃப் ட்ரெரிஸ் ஃப்ரூட்டிகுலோசா. இன் மார்க்கான்ஷியா ப்ரொபகேட்டிவ் ஆர்கனல்ஸ் கால்டு ஜெம்மா ஆர் ஃபார்ம்ட் அண்ட் ஹெல்ப் இன் ரீப்ரொடக்ஷன். ஸோ மார்க்கான்ஷியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்மா டைப்பில் ரீப்ரொடக்ஷன் நடக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் செக்ஷுவல் டைப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இன் ஊகேமஸ். இதில் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் ஊகேமஸ் டைப்பில் நடக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஆன்த்ரீடியா அண்ட் ஆர்கிகோனியா ஆர் ப்ரொடியூஸ்ட் இன் எ ப்ரொடக்டிவ் கவரிங் அண்ட் ஆர் மல்டி செல்லுலார். ஸோ இந்த செக்ஷுவல் டைப்பில் ரெண்டு கேமிட்ஸ் இன்வாகும். அதை மேலே வந்து நம்ம ஆன்த்ரீடியம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபீமேலை வந்து ஆர்கிகோனியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். த ஆன்ட்ரீடியல் ப்ரொடியூஸ்டு பை ஃப்ளெஜல் லேட் ஆந்த்ராஸ்வைட்ஸ் விச் ஸ்விம்ஸ் இன் த ஃபிலிம்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ்
and reach the archegonium and fuse with the egg to form diploid zygote. So illa vandu andriyathula vandu flagella present a irukum indha flagella mooliyama anthridium archegoniyathoda egg oda fuse aagi diploid zygote form pannum. Water is essential for fertilization. இல்ல முக்கியமானது ஃபர்டிலைசேஷன் நடக்கிறதுக்கு வாட்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. The sporophyte is dependent on gametophyte. இதுல வந்து sporophyte ஃபேஸ் வந்து எதை டிபெண்ட் பண்ணிருக்கனா அது உள்ள இருக்கிற gametophyte-அ டிபெண்ட் பண்ணி இருக்கு. நெக்ஸ்ட் கரெக்டர்ஸ் the zygote is the first cell of the sporophyte generation. சோ இதுல முத முத உருவாகக்கூடிய செல் வந்து பாத்தீங்கன்னா zygote தான். It undergoes meiotic division to form multicellular undifferentiated embryo. So the zygote eduthone mitotic division mooliyama pala cell irukkira undifferentiated embryo va maarudhu. The embryogeny is exoscopic. The first division of the zygote is transfer and the apex of the embryo develops from the outer cell. So in the embryogenesis la first uruvagadhu vandhu paathina exoscopic. The embryo divides and gives rise to sporophyte. In the embryo da valarchi adaindhu sporophyte phase kudukka podu. It is differentiated into three recognizable parts, namely foot, seta and capsules. So in the zygote da moonu vidhama urupugala konda amaippa maarudhu, adha mulu thavarama maara podu. So the three structures enna enna nu paathina foot, seta and capsule. Foot na paadam, seta and capsule a maarudhu. Foot is the basal portion and is embedded in the gametophytic through which water and nutrition and supply for the sporophyte. Foot அப்படின்றது ரூட் மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ். இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த வளரக்கூடிய ஸ்போரோஃபைட்டுக்கு தேவையான வாட்டர் நியூட்ரிஷனை சக் பண்ணி கொடுக்கறது தான் இந்த ஃபுட்டோட வேலை. The diploid spores mother cells found in the capsule region undergoes meiotic division and gives rise to haploid spores. So இந்த கேப்சூல் சொல்லி ரூம் மாதிரி அதாவது பாக்ஸ் மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும்னா மதர் செல்ஸ் பிரசன்ட் ஆயிருக்கும். இந்த மதர் செல் மியாட்டிக் டிவிஷன் மூலமா ஹாப்ளாய்டு ஸ்போர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க. பிரையோஃபைட்ஸ் ஆர் ஹோமோஸ்போரஸ். ஹோமோனா என்ன மீனிங்னா சேமா இருக்கிற செல்ஸ் பிரசன்ட் ஆயிருக்கும். இன் சம் ஸ்போரோஃபைட்டிக் எல்டர்ஸ் ஆர் பிரசன்ட் அண்ட் ஹெல்ப்ஸ் இன் டிஸ்போசல் ஆஃப் ஸ்போர்ஸ். சில வகையான டைப் ஆஃப் ஸ்போரோஃபைட் வந்து டிஸ்போசல் ஆஃப் ஸ்போர்ஸ்ல யூஸ் ஆகுறாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் மார்க்கான்சியா. த ஸ்போர்ஸ் germinates to produce gametophyte. அதுக்கப்புறம் அந்த ஸ்போர்ஸ் வந்து பதன் டெவலப் ஆகி கேமட்டோஃபைட் ஃபேஸை வந்து தராங்க. நெக்ஸ்ட் ஒன் த சைகோட் எம்பிரியோ அண்ட் த ஸ்போரோகோனியம் கான்ஸ்டிடியூட் ஸ்போரோஃபைட்டிக் ஃபேஸஸ். த கிரீன் லாங் லிவ் ஹாப்ளாய்ட் ஃபேஸ் இஸ் கால்டு கேமட்டோஃபைட்டிக் ஃபேஸ். த ஹாப்ளாய்ட் கேமட்டோஃபைட்டிக் ஃபேஸ் ஆல்டர்னேட்ஸ் வித் த டிப்ளாய்ட் ஸ்போரோஃபைட்ஸ் அண்ட் ஷோ ஹெட்ரோஜீனியஸ் ஆல்டர்னேட் ஆஃப் த ஜென்ரேஷன்ஸ். இதுல முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜைகோட்டு எம்பிரியோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்போரோகோனியம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கி ஸ்போரோஃபைட் ஃபேஸை கொடுக்குறாங்க. இந்த ஸ்போரோஃபைட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்ளாய்டு ஃபேஸாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல என்ன நடக்குன்னா கேமட்டோஃபைட்டிக் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த கேமட்டோஃபைட்டிக் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஆல்டர்னேட்டா மாறி மாறி ஹெட்ரோலோக்கஸ் ஃபேஸ் வந்து ஸ்போரோஃபைட்டாகவும் கேமட்டோஃபைட்டு ஸ்போரோஃபைட் மாறி மாறி நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ஜென்ரல் கேரக்டர்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இந்த இயர் 1957 ப்ரோஸ்டிகாய்ஸ். ஸோ இந்த இயர் 1957 ப்ரோஸ்டிகாய்ஸ் கிளாஸிஃபைட் பிரையோஃபைட்ஸ் இன்டூ த்ரீ கிளாஸஸ் நேம்லி. ஸோ 1957ல ப்ரோஸ்டிகாயர் அப்படின்றவர் பிரையோஃபைட்ஸை த்ரீயாக டிவைட் பண்ணார். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஹெப்பாட்டிக் ஆக்சிடா, செகண்ட் ஒன் ஆன்டோசெப்டாக்சிடா அண்ட் தேர்ட் ஒன் ப்ரையாக்சிடா. ஃபர்ஸ்ட் ஒன் ஹெப்டாக்காப்சிடா, எக்ஸாம்பிள் ரிக்ஷியா, மார்க்கான்சியா, பெரல்லா அண்ட் ரிசெல்லா. அண்ட் செகண்ட் ஒன் ஆந்தோசெராப்சிடா, பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆந்தோசெரஸ், தென் அனதர் ஒன் டென்ட்ரோசொரஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ப்ரையாப்சிடா, பெஸ்ட் எக்ஸாம்பிள் பியோனேரியா அண்ட் பாலிட்ரைட்டம். அண்ட் தேர்ட் ஒன் ஸ்பாக்னம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரீப்ரொடக்ஷன் இன் பிரையோஃபைட்ஸ். So in this slide shown structure and reproduction in bryophytes. A1 anthocerus, B1 funaria, C1 pegged and smooth walled rhizoids,
and D1 sphagnum and E1 fragmentation rickettsia, F cubus anthocereus, and last one Gemma, example Marchantia. So in the slide la structure um reproduction um eppadi nadakkudhu bryophytes abindrathu nama paathirukom. And next one, economic importance of bryophytes. First one, a large amount of dead stalus of sphagnum gets accumulated and compressed hornets to form peat. So idla vandu paathina sphagnum abindrathu vandu paathina romba the world wise nariya padarndu kaanapadra oru amaippu. So idu vandu nalla kaanjathukku appuram kadaikka oru structure vandu nama enna solla peat appdin solrom. In northern Europe, peat is useful as fuel in commercial scale. Netherlands, mostly sphagnum la irundhu kadaikira peat vandu paathina northern Europe la edhukku use pandranga na fuel purpose ku use pandranga. Next one, apart from this, nitrates, brown dry and tanning materials are derived from peat. Adhu mattum illama and peat la irundhu nitrates. Next one, brown dye, adhaavadhu nira saayam etra and pulp color la irukra nira saayam. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டானிங் அப்படின மெட்டீரியல்ஸ் வந்து இந்த பீட்ல இருந்து படிக்குது. சோ பாக்னம் அண்ட் பீட் ஆர் ஆல்சோ யூஸ்டு இன் ஹார்டிகல்ச்சர் ஆஸ் பேக்கிங் மெட்டீரியல்ஸ் பிகாஸ் ஆஃப் தேர் வாட்டர் ஹோல்டிங் கெபாசிட்டி. பாக்னத்லயும் பீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க கூடிய கெபாசிட்டி இருக்கிறதுனால ஹார்டிகல்ச்சர் அப்படின்ற தோட்டக்கலை சார்ந்த துறையில பிளான்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விற்கும் போது அந்த பிளான்ட் தண்ணி பத்தாம போய் இந்த பிளான்ட் வந்து வாடிட கூடாதுன்றதுக்காக இந்த பீட்லயும் ஸ்பாக்னாலையும் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்டோரேஜ் வாட்டரை ரொம்ப நேரம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறதுனால அந்த பிளான்ட்டை ஜாடிக்கு போதில் இதுல வச்சு பாதுகாக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், மார்க்கான்சியா பாலிமார்பா. மார்க்கான்சியா பாலிமார்பா இஸ் யூஸ்டு டு கியூர் பல்மனரி டியூபர்க்ளோசிஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காச நோய், நுரையீரல் சார்ந்த காச நோய்க்கு மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கான்சியா பாலிமார்பா அப்படின்ற பிளான்ஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஸ்பாக்னம் ஃப்ரையம் பாலிட்ரைக்கம். ஸ்பாக்னம் ஃப்ரையம் அண்ட் பாலிட்ரைக்கம் ஆர் யூஸ்ட் ஆஸ் ஃபுட்டு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒன், பிரையோஃபைட்ஸ் பிளேஸ் அ மேஜர் ரோல் இன் சாயில் ஃபார்மேஷன் த்ரூ succession and help in soil conversions. So bryophytes mostly நம்ம எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படினு பார்த்தீன்னா நம்மளுடைய soil formationக்கு, அதே மாதிரி soil conservation, soil பாதுகாக்கிறதுக்கு நம்ம இது யூஸ் பண்றோம். So these are all the economic importance of bryophytes. So first one, what is bryophytes, what are the general characters of bryophytes, and next we discussed sexual type and vegetative reproduction in bryophytes, and last one, economic importance of bryophytes. Today class over. Thank you students, read well.